இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற பைக் யமஹாவோட XSR155 இந்தியாவில் கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கை பற்றின டீட்டெயில்ஸ், இந்த பைக்கோட ப்ரைஸ், எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க, இது தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். யமஹாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு நியோ ரெட்ரோ ரோட்ஸ்டர் அப்படின்னா இந்த XSR மாடலை சொல்லலாம். இந்தியாவை தவிர எக்கச்சக்கமான கண்ட்ரீஸில் இந்த XSR155 இன்னைக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த டீசர் கூட பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிற கண்ட்ரியோட லான்ச்சிங் அப்போது லான்ச் ஆன ஒரு டீசர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான மாடல்ஸ் இந்தியாவில் வராதா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இந்தியாவில் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு யமஹா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் ஒரு நேயோ ரெட்ரோ ரோட்ஸ்டர் லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா R3 MT-03 அப்படிங்கிற இந்த ரெண்டு பைக்கும் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு பைக்குக்கும் லான்ச்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா XSR மாடல் இந்தியாவில் லான்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி லான்ச் ஆகும்போது 1,60,000 ரூபா எக்ஸோரூம் ப்ரைஸில் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த XSR மாடலை பொறுத்த வரைக்கும் குளோபல் மார்க்கெட்லேயும் சரி, இந்தியன் மோட்டார் சைக்கிள் மார்க்கெட்லேயும் சரி எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைக்கோட பிளாட்ஃபார்ம் R15 அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? R15 பிளாட்ஃபார்ம்லேருந்து பில்ட் பண்ண XSR மாடல். இந்த பைக்கோட பிளாட்ஃபார்மே R15 அப்படின்னும் போது பர்ஃபார்மன்ஸ் நார்மலாக இருக்கும். பர்ஃபார்மன்ஸுமே கிட்டத்தட்ட இல்லைங்க, R15 விட பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை இந்த பைக்கால் வந்து கொடுக்க முடியும். இந்த பைக்கோட எக்ஸோரூம் ப்ரைஸ் 1,50,000 ரூபா. ஆனால் இந்த பைக்கோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா பைக் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குமோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. 19 ஹார்ஸ் பவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 14 நியூட்டன் டார்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மைலேஜ் 45லேருந்து 50 km/லிட்டர் மைலேஜ் தாராளமாக கொடுக்க முடியும். டாப் ஸ்பீடும் 135+ தாராளமாக போக முடியும். இந்த பைக் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக நிறைய கண்ட்ரீஸில் நியூ எடிஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான ஒரு எடிஷன்ஸாக லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல டிசைன்லையும் லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் இன்னமும் எதிர்பார்க்குற ஒரு பைக்காக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். டெஃபினட்டாக இந்தியாவில் இந்த XSR மாடல் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன மாதிரியான கான்ஃபிகரேஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டன் கலர் யூஸ்டு ஃப்ரண்ட் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் தென் இந்த பைக்கில் மோனோ ஷாக் சஸ்பென்ஷன் கொடுக்க போகிறாங்க. 10 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. சர்க்குலரான LED ஹெட் லேம்ப்ஸ் வித் ப்ளூடூத் கனெக்ஷனோட வரப்போகுது. சர்க்குலர் LED ஹெட் லேம்ப், LED டெயில் லேம்ப், LED இண்டிகேட்டர்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஃப்ளாட்டான டக் அண்ட் ரோல் சீட் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்ரேட்டான ஹேண்டல் பார்ஸ் இருக்க போகுது. நல்ல ஒரு பவர் பேக்டான நியூ ரெட்ரோ ரோட்ஸ்டரை கூடிய சீக்கிரம் இந்தியாவில் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போது ட்ரையம்போட ஸ்பீட் 400, ஹார்லி டேவிட்சனோட X440 அப்படிங்கிற நியூ ரெட்ரோ ரோட்ஸ்டர் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. யமஹாவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் 350cc ஒரு ரெட்ரோ ரோட்ஸ்டர் வந்து லான்ச் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. R3 MT-03 இந்த மாதிரியான பைக்ஸும் இந்தியாவில் ட்வின் சிலிண்டர் மோட்டார் சைக்கிளில் லான்ச்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அட்வென்ச்சர் டூரரும் லான்ச் ஆக போகுது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெஸ்ட்டான பைக்ஸ் லான்ச் ஆகிற இந்த லைனப்பில் பார்த்தீங்கன்னா XSRம் இருக்குது. பட் இந்த பைக்கோட அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது அஃபிஷியலாக யமஹா அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் யமஹா இந்தியாவுக்கு லான்ச்சே பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதும் எந்த ஒரு இடத்துலையும் சொல்ல கிடையாது. இப்போதைக்கு MT-15 நல்ல பீக்கில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேன் பேஸும் இருக்குது. R15 செம்மையாக இருக்குது. FZ மாடல் வெர்ஷன் 4 மாடலும் சூப்பராக இன்றைக்கி வந்து இந்தியாவில் சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால மேபி இன்னும் சில வருஷத்துக்கு அப்புறம் லான்ச் பண்ணுவோன்னு சொல்லிட்டு FZ X150 லான்ச் பண்ணும்போதே சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. அதை வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கில் டியூவல் சேனல் ABS அண்ட் தென் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைட்ஸில் இங்கே எக்ஸாஸ்ட் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிளாக்ட் அவுட் அந்த இன்ஜின், அதுக்கப்புறம் அலாய் வீல்ஸ் பார்க்குறதுக்கு ப்ரீமியமான மோட்டார் சைக்கிளாக இருக்குது. உண்மையிலேயே XSR மாடலில் XSR700, XSR900லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. அந்த பைக்கெலாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு சூப்பர் பைக் இன்னும் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்மளே வந்து ஆச்சரியப்பட்டு கேட்குற அளவுக்கு XSR மாடல்ஸ் இருக்குது. கூடிய சீக்கிரம் டெஃபினட்டாக லான்ச் பண்ணுவாங்க இந்த XSR மாடல். 1,60,000 ரூபா எக்ஸோரூம் ப்ரைஸ்க்கு நம்ம நம்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.